Hi friends, welcome to Lakshmi Max. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா RRC Group D எக்ஸாம் பத்தின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்க போறோம். ஓகே, ஸோ ஏற்கனவே ரயில்வேல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ALP-க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஜனவரியில் ரிலீஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஜூனில் வந்து NTPC-க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நான் ஆல்ரெடி NTPC எக்ஸாம்னா என்ன, அந்த எக்ஸாம் எப்படி கிளியர் பண்ணுறது, அதில் என்னென்னலாம் கேட்பாங்க, எத்தனை லெவல்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத எல்லாத்தையும் டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காத ஸ்டூடெண்ட்ஸ் புதுசாக வந்திருக்கவங்க அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குரூப் டிக்கான எக்ஸாம் வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபரில் குரூப் டியோட நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரயில்வேலேருந்து சொன்ன அஃபீஷியலாக சொன்ன ஒரு கேலண்டர் தான். ஓகே, ஸோ இந்தந்த மந்தில் பார்த்தீங்கன்னா இந்தந்த எக்ஸாம்ஸ் நாங்கள் ரயில்வேலேருந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த வருஷம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய ஒவ்வொரு வருஷத்துலையும் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ரயில்வேலேருந்து அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம குரூப் டி எக்ஸாம் பற்றின A to Z இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்கலாம். ஒரு பிகினராக உள்ள வரீங்க அப்படின்னா ஒரு குரூப் டி எக்ஸாமை எப்படி ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல கிளியர் பண்ணலாம், அதில் என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன சப்ஜெக்ட்லாம் படிக்கணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் குரூப் டி படிக்கிறீங்க அப்படின்னா மெயினாக என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ், ரீசனிங். நீங்கள் ரயில்வே படிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் ரீசனிங்க்கு ரொம்ப நல்லா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதில் எல்லா கொஷினுமே சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா சயின்ஸு, ஜென்ரல் அவேர்னஸ், இது சயின்ஸை கூட நம்ம நம்பிடலாம். இந்த ஜென்ரல் அவேர்னஸ் செக்ஷனை எக்ஸாமில் நம்ம நம்ப முடியாது. அவன் எந்த கொஷின்னாலும் கேட்கலாம். ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜியாகிரபி, எக்கனாமி, ஸ்ட்ராட்டஜிக்கே எந்த கொஷின்னாலும் வரலாம். அது மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்த கரண்ட் அஃபேர்ஸும் வரலாம், படிக்காததும் வரலாம். அதை வந்து நம்மளால ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது இந்த ஜென்ரல் அவேர்னஸை. ஆனால் இந்த மேக்ஸ், ரீசனிங்கில் இவ்வளோ தான் டாபிக். ஒரு 13 டாபிக் இருக்குது அப்படின்னா மேக்ஸு கீழே அந்த 13 டாபிக் தான். அதுக்குள்ளே இருந்தால் கொஷின் வரும், அந்த சிலபஸில் இருந்தால் கொஷின் வரும். அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் வராது. ஓகேவா, நம்ம காலேஜில் படிக்கும்போது அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வராது. அதே மாதிரி தான் ரீசனிங்க்கும் இவ்வளோ தான் டாபிக்ஸ்ன்னு கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே இருந்தால் கொஷின் வரப்போகுது. ரீசனிங் செக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரயில்வேல. ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் நம்ம 1 by 1 பார்க்கலாம். இப்போது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான், நீங்கள் ஆன்லைனில் தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். குரூப் டியோட எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா 90 minutes, 1.5 மணி நேரம் உங்களுக்கு டைமு. கொஷின் எவ்வளோ கேட்பாங்கன்னா 100 கொஷின் வந்து கேட்பாங்க. இங்கே வச்சு பார்க்கும்போது தெரியும் 1.5 மணி நேரம் டைம் இருக்குது, 100 கொஷின் போட முடியாதா அப்படின்னு இருக்கும். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டைம் வந்து அப்படியே ஜெட்டு வேகத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து வீட்டில் உட்காந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த 90 minutesல ஒரு 90+ கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். 90+ கொஷின்லாம் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் டாப்பர்னே வச்சுக்கோங்க. அவ்வளோ கொஷின் அட்டன் பண்ணணும்னா அதுக்கான ப்ராக்டிஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். ஓகே, அதை எல்லாத்தையும் நான் 1 by 1 சொல்கிறேன். ஒவ்வொரு கொஷினுக்கும் எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் இருக்கும். நெகட்டிவ் மார்க்கும் உண்டு. நெகட்டிவ் மார்க் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3 வந்து நெகட்டிவ் மார்க்கு. ஸோ 1/3 வந்து நெகட்டிவ் மார்க். ஒரு கொஷின் தப்பாக போட்டிங்கன்னா 1/3 வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ்ல வந்து ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. அதாவது நீங்கள் கரெக்டாக போட்டிருக்க கொஷின்லேருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 5 கொஷின் அட்டன் பண்ணியிருக்கீங்க. ஓகே, ஸோ 5ல் உங்களுக்கு வந்து 3 தான் கரெக்டு. சரி, 6 அட்டன் பண்ணியிருக்கீங்க, 6ல் 3 தான் கரெக்டு, 3 தப்புன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ மார்க் வரும்னா 6க்கு 3 மார்க் வராது, 6க்கு 2 மார்க் தான் வரும். ஏன்னா இங்கே 3 கொஷின் தப்பாக போட்டிருக்கீங்க இல்லையா, ஸோ அதுக்கு 1/3 கால்குலேட் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக போட்ட கொஷின்லேருந்து 1 மார்க்கை ரெடியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதனால் படிக்கும் போதே அக்யூரசி மெயின்டைன் பண்ணணும். வீட்டில் வச்சு டெஸ்ட் போட்டு பார்க்கும்போதே அக்யூரசி வந்து மெயின்டைன் பண்ணணும். செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு சிபிடி இருக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிஇடி இருக்கும், ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். இதை பற்றி எல்லாமே நான் 1 by 1 எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டிவி அண்ட் மெடிக்கல் இருக்கும். இதில் ரொம்ப நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ண வேண்டியது எதுனா இந்த சிபிடி 1. இதுக்கு நல்லா எஃபோர்ட் போட்டு படிச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்களில் காலையிலையும் ஈவினிங்கும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும். ஃபிசிக்கல் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அதில் எத்தனை சப்ஜெக்ட் வரும்னு சொன்னேன், 4 சப்ஜெக்ட் வரும்னு சொன்னேன். இப்போ ஜென்ரல் சயின்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 25 கொஷின் கேட்பாங்க, 25 மார்க்கு. மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 25 கொஷின், 25 மார்க்கு. ரீசனிங் பார்த்தீங்கன்னா 30 கொஷின், 30 மார்க்கு. கரண்ட் அஃபேர்ஸும் ஜென்ரல் அவேர்னஸும் சேர்த்து மொத்தமே 20 கொஷின் தான் கேட்குறாங்க. 20 கொஷின் 20 மார்க்கு. டோட்டலாக 100 கொஷின். உங்களுக்கு எவ்வளோ மணி நேரம்னா 1.5 மணி நேரம் டைம், அதாவது 90 minutes டைம் கொடுப்பாங்க. 100 கொஷின் 100 மார்க்கு. ஓகே, ஸோ இதில் நீங்கள் படிக்கும் போதே என்ன ஃபோக்கஸ் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கில் எக்ஸ்ட்ரா எதுவுமே கேட்க போகிறது கிடையாது. உங்கள் கையில் என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதே இதில் இருந்தால் கொஷின் வரப்போகுது. அப்போ இந்த மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின் வந்து அட்டன் பண்ணணும். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாகவே அட்டன் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரைன் ஆகிக்கணும் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கில்.
ஏன்னா அதில் அட்டன் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு 50 மார்க்ஸ் 50% மார்க் வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அது போக இருக்கக்கூடிய ஒரு கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டஃப்பான பேப்பர் இப்போ வந்து பெர்சன்டைல் ஸ்கோர் அப்படின்னு குரூப் டியில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த பெர்சன்டைல் ஸ்கோர்னா என்னங்கிறதையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ உங்களோட ஷிஃப்ட் வந்து ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஈஸியான ஷிஃப்ட்னா ஒரு 90 கொஷின் வரைக்கும் எல்லாருமே போடுவாங்க. 90, 80, 75 to 80 இந்த ரேஞ்சில் வந்து போடுவாங்க. ஓகே, டஃப்பான ஷிஃப்டாக இருக்குது அப்படின்னா மொத்தமே 60லேருந்து 70 இந்த ரேஞ்சில் தான் போட்டிருப்பாங்க. ஓகே, இதை வச்சு தான் பெர்சன்டேஜ் ஸ்கோர் வந்து கேல்குலேட் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸ் ரீசனிங் ரொம்ப நல்லா பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா இதுலையே என்ன பண்ணிடலாம், ஒரு 50% ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75% கொஷின்ஸ் வந்து எதுலேருந்து கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ்னே நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் கெமிஸ்ட்ரிக்கு அப்புறம் பயாலஜியில் ஒரு 1 or 2 கொஷின்ஸ். முக்கால்வாசி கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸில் ஃபிசிக்ஸில் இருந்தால் வரும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். நம்ம சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்தே நான் சொல்லுவேன், ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா சிலபஸை முடிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக உட்காந்து டெஸ்ட் எடுக்கணும். இது 3ஐயும் கரெக்டாக பண்ணிங்கன்னா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்த்தீங்கன்னா போதும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சயின்ஸில் ஃபிசிக்ஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து பயாலஜியில் உள்ள கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கும்போது என்ன பண்ணணும்னா சயின்ஸுக்கு ஃபிசிக்ஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பயாலஜியில் இருக்கக்கூடிய கொஷின். ஏன்னா ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கான்செப்ட் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கும், சம்மெல்லாம் கேட்பாங்க. ஓகே, கெமிஸ்ட்ரிலையும் அதே மாதிரி தான். அந்த தனிம வரிசை அட்டவணை அதை வச்சு வரக்கூடிய சம்மு அதெல்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அந்த ஈக்குவேஷன் எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். பயாலஜிங்கிறது ஜஸ்ட் ஒரு தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான், கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டுமே கான்செப்ட் புரியுற மாதிரி படிக்கணும். பயாலஜியில் கொஞ்சம் கான்செப்ட் புரியணும், அதே சமயம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணக்கூடிய இது இருந்தால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா பயாலஜியில் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஃபிசிக்ஸில் தான் முக்கால்வாசி கொஷின்ஸ் வரப்போகுது. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு ஃபிசிக்ஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த 25ல் ஒரு 13 to 15 கொஷின் வரைக்கும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஓகே, 13 to 15 அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களோட கட் ஆஃப் வந்து எவ்வளோ போயிடும், இதில் ஒரு 50% மார்க் வாங்கியிருக்கீங்க, இதில் வந்து ஒரு 65, 60 அந்த ரேஞ்சுக்கு தாண்டி போயிடும். ஓகேவா? அது போக கெமிஸ்ட்ரி அதுக்கப்புறம் படிப்பீங்க. ஸோ கெமிஸ்ட்ரியில் ஓரளவுக்கு அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பயாலஜி. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு ஃபிசிக்ஸை ரொம்ப நல்லா படிச்சுட்டு கெமிஸ்ட்ரி பயாலஜி ஓரளவுக்கு படிச்சிங்கனாலே ஒரு 25க்கு ஒரு 20 கொஷின் வரைக்கும் நீங்கள் போட்டுடலாம். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன், ரொம்பவே மினிமமாக தான் நான் சொல்கிறேன். ஷிஃப்ட் வந்து ஒரு டஃப்பாகவும் இல்லாமல் ஈஸியாகவும் இல்லாமல் ஒரு ஆவரேஜாக இருக்குது. அந்த ஷிஃப்ட் வந்து ஒரு மாடரேட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போது அந்த இடத்துல ஒரு 20 கொஷின் வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கோர் வந்து 70+ போயிடும். மேக்ஸு, ரீசனிங், சயின்ஸை வச்சு பார்க்கும்போது. ஜென்ரல் அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸுக்கு வந்து இப்போவே உட்காந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க வேண்டாம். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறது வந்து லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க டைம் இருந்துச்சுன்னா. ஆனால் கரண்ட் அஃபேர்ஸை மட்டுமே இப்போ ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மொத்தமே இது ரெண்டையும் சேர்த்து 20 கொஷின் தான் நமக்கு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இதை 3ஐயும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சிடணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எதுக்குன்னா மேக்ஸுக்கும் ரீசனிங்கும் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் சயின்ஸில் நீங்கள் ப்ரியாரிட்டி கொடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பயாலஜி, அதாவது லைஃப் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வரணும். ஜென்ரல் அவேர்னஸ்ன்னு வரும்போது இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பழைய கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதை ஃபுல்லாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஜென்ரல் அவேர்னஸ்க்கு அந்த இப்போ நம்ம கோர்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸில் ஹிஸ்ட்ரினா அதை 3ஆக பிரிச்சிருப்போம். ஏன்ஷியன் ஹிஸ்ட்ரி, மிடிவல் இந்தியா, மாடர்ன் ஹிஸ்ட்ரின்னு பிரிச்சுட்டு அதுக்கு கீழே டீட்டெயில்டாகவும் சொல்லியிருப்போம், ஒன்லைனரும் கொடுத்துருப்போம். அப்போ அந்த ஹிஸ்ட்ரியை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பாலிட்டி அதே மாதிரி தான், அதுக்கு கீழே இருக்க டாபிக். ஸோ சிலபஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஃபுல்லாக ப்ராக்டிஸ். ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன ஜென்ரல் அவேர்னஸ்லாம் கேட்டிருக்காங்க, ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கில் என்னென்ன கேட்டிருக்காங்க, காந்தி இர்வின் ஒப்பந்தம் இருக்குன்னா அதில் என்னெல்லாம் வருது, அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ கையெழுத்தானது, எதுக்காக கையெழுத்தானது, சட்டமறுப்பு இயக்கம் வந்ததுனால காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு, அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் என்னென்ன கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் காந்தி என்ன பண்ணாரு, ஸோ அதில் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் என்னென்ன கொண்டாங்க, உப்பு வரியே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து காந்தி வந்து 2வது வட்டமேசை மாநாட்டில் நான் கலந்துக்கிட்டதேன்னு சொன்னார். அப்போ வட்டமேசை மாநாடு பற்றி அடுத்த டாபிக் போயிடணும். அப்போ வட்டமேசை மாநாடுனா எத்தனை வட்டமேசை மாநாடு நடந்திருக்கு, 3 வட்டமேசை மாநாடு நடந்திருக்கு. 1930, 31, 32 3 வட்டமேசை மாநாடு. இதில் காந்தி கலந்துக்கிட்டது 2வது வட்டமேசை மாநாடு. காந்தி, காங்கிரஸ் ரெண்டும் கலந்துக்கிட்டது எது, 2வது வட்டமேசை மாநாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 வட்டமேசை மாநாட்டிலையும் கலந்துக்கிட்ட தலைவர் யாருன்னா அம்பேத்கர். ஸோ இந்த மாதிரி
அந்த டாப்பிக்கை படிக்கும் போதே இப்போ நான் எங்கே ஆரம்பித்தேன், காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் ஆரம்பித்தேன். ஆனால் எங்கே வந்து ஸ்டோரியை முடித்தேன், வட்டமேசை மாநாட்டில் வந்து முடித்தேன். அதே மாதிரி ஒத்துழையாமை இயக்கம் ஏன் வந்துச்சு, ரவுலட் சட்டம் எதுக்காண்டி வந்துச்சு. ஸோ ரவுலட் சட்டத்துக்காண்டி ரவுலட் சட்டம் போட்டுருவாங்க. ரவுலட் சட்டம் போட்டதுக்கு அப்போஸ் பண்ணுறதுக்காக ஒத்துழையாமை இயக்கம் வரும். அதுக்கப்புறம் அந்த ஒத்துழையாமை இயக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காந்தியோட ஒவ்வொரு இயக்கங்களும் கரெக்டாக படிச்சுக்கணும். ஏன்னா எக்ஸாமில் காந்தியை பற்றியே ஹிஸ்ட்ரியில் 2-3 கொஸ்டின் கேட்பாங்க. அவர் என்னென்ன போராட்டங்கள்லாம் நடத்தினாரு, ஒத்துழையாமை இயக்கம், சாம்பிரான் சத்தியாகிரகம், வெள்ளையனை வெளியேறு இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம், இது எல்லாமே பண்ணாரு. அப்ப அந்த சுதந்திரத்தோட பீரியட்ல அந்த 1942 to 47 அதுக்கப்புறம் நம்ம குடியரசானது அந்த பீரியட்ல எல்லாம் என்னென்ன நடந்துச்சு, யாரு ஃபர்ஸ்ட் பிஎம் வந்தாங்க, அந்த மாதிரி முக்கியமானதெல்லாம் படிச்சிட்டீங்கன்னா போதும். ஸோ ஹிஸ்ட்ரி முடிஞ்சிடும். அதே மாதிரி பாலிட்டிக்குள்ளே வந்துருங்க. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்டிக்கல் எல்லாமே படிச்சிருங்க. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் எக்கனாமிக். ஸோ ஹிஸ்ட்ரி பாலிட்டி ரொம்ப நல்லா படிச்சுக்கோங்க. எக்கனாமிக்கில் ஓரளவுக்கு தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேவா. ஸோ இந்த மாதிரி ஒரு கரெக்டான ஒரு வழியில் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக ஜிகே செக்ஷன்லேயே ஸ்கோர் வாங்கிடலாம். அது போக ஜிகேல வேறு என்ன வரும்னா ஸ்டாட்டிக் ஜிகே. ஸ்டாட்டிக் ஜிகேன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டெம்பிள் எங்கே இருக்குது, ரிவர் எங்கே இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் இது, அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இது எல்லாமே இந்த இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பழைய கொஸ்டின்ஸில் கேட்டிருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் தான் கேட்பாங்க. அதே இதை நம்ம கொஞ்சம் இன்டெப்த்தாக படிச்சிட்டோம்னா அந்த இதில் ஆர்கனைசேஷனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா அந்த ஆர்கனைசேஷனோட ஹெட் யாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி ரிலேட் பண்ணி நீங்கள் படிக்கணும். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸுங்கும் போது எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்ளை பண்ணி முடிச்சிருவீங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணிடுவீங்க இல்லையா. ஏன்னா சில பேருக்கு டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடிய ஹேபிட் இருக்காது. டெய்லி நியூஸ் பேப்பர் படிச்சிங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு தனியாக படிக்க வேண்டியது இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு அந்த ஹேபிட் இல்லை, எனக்கு இந்த இதை முடிக்கையே டைம் ஆகுது மேம், மேக்ஸ் ரீசனிங் முடிக்கையே டைம் ஆகுது, ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி எனக்கு இதில் எப்படி இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு அரை மணி நேரம் டெய்லி நியூஸ் பேப்பர் படிச்சிங்கன்னா போதும். நியூஸ் பேப்பரும் பார்த்தீங்கன்னா நியூஸ் நிறைய வரும், ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான நியூஸ் வரும். ஆனால் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேடினீங்க அப்படின்னா மொத்தமே ஒரு 20 கூட வராது, ஒரு 10 நியூஸ் அவ்வளோதான் இருக்கும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த நியூஸ் பேப்பரில் எடுத்தீங்கன்னா மொத்தமே 10 நியூஸ் அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் ஒரு டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் போடக்கூடிய சேனல் ஏதாவது ஃபாலோ பண்ணிங்கனாலுமே அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 நியூஸுக்கு மேலே போட மாட்டாங்க. நம்ம பல்காக உட்காந்து படிக்கும்போது அது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அது டெய்லி பார்க்கும்போது ஒரு 10 நியூஸ் இருக்கும். அதாவது இம்பார்ட்டண்டாக ரிப்பீட்டடாக நியூஸில் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றியே திருப்பி பேசுவாங்க டெய்லி நியூஸில். அதுதான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ். ஏதாவது ஒரு நாட்டை பற்றியோ இல்லை ஒரு ஸ்டேட்டை பற்றியோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி சுற்றி பேசுவாங்க. ஓகே. அதுதான் எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. ஓகே. அப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் ஒருவேளை உங்களுக்கு டெய்லி படிக்க முடியலனாலும் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா உட்காந்து ஒரு லாஸ்ட் 1 இயரில் இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸ், அந்த ஸ்போர்ட்ஸு, ரிப்பீட்டடாக நியூஸில் வந்தது, அது எல்லாத்தையுமே திருப்பி பார்த்துட்டு போனீங்கன்னா அவ்வளோதான் கரண்ட் அஃபேர்ஸ். மொத்தமே 20 கொஸ்டின் தான். இந்த 20ல் அவ்வளோ பெரிய ஜிகே கடல்லேருந்து கொஸ்டின் கேட்கணும்னா முக்கியமானது மட்டும் தான் கேட்பாங்க. ஸோ ஹிஸ்ட்ரியில் நீங்கள் தெளிவாக சிலபஸை நம்ம ஆப்பில் இருக்க மாதிரி படிச்சிருவீங்க. அப்புறம் பாலிட்டி படிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் எக்கனாமி எல்லாமே படிச்சுட்டு ஸ்டாட்டிக் ஜிகே படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க, ப்ரீவியஸ் இயரில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறமா இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க போறீங்க. அப்போ அந்த 20 கொஸ்டின்ங்கும் போது உங்களுக்கு டஃப்பாகவும் இருக்காது. 20க்கு நீங்கள் ஒரு 15 கொஸ்டின் வரைக்குமே அட்டன் பண்ணிடலாம். இந்த மாதிரி கரெக்டாக நான் சொல்கிற ஆர்டரில் படிச்சிங்க அப்படின்னா. அப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களோட கட் ஆஃப் கண்டிப்பாக 90 கிட்ட போயிடும். இல்லை நான் ஒரு ஆவரேஜாக தான் படிப்பேன், என்னால் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட முடியாது, கொஞ்சம் மறந்துடுவேன், அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், ரிப்பீட்டடாக படிக்கணும். ஏன்னா சில பேருக்கு ஒரு தடவை படித்தோடனே புரிஞ்சிடும், சில பேருக்கு 2 தடவை படிக்கணும், சில பேருக்கு 3 தடவை படிக்கணும், சில பேருக்கு 4 தடவை படிக்கணும், சில பேருக்கு படித்ததை திருப்பி படிச்சுட்டே இருந்தால் தான் ஞாபகம் இருக்கும். ஓகேவா. ஸோ அப்போ எந்த லெவலுக்கு நம்ம படித்தா நமக்கு அது மனப்பாடம் ஆகுமோ, அந்த இயர் எல்லாம் ஞாபகம் வருமோ அந்த அளவுக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் அதுக்கப்புறம் அந்த ஜென்ரல் அவேர்னஸ் எல்லாமே படித்து வச்சுக்கணும். அப்படி படிக்கும்போது நம்ம ஒரு கரெக்டான ஒரு ப்ராப்பரான கைடன்ஸில் போயிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் நம்மளால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா. ஸோ இதுதான் இதோட எக்ஸாம் பேட்டர்னு. டைமிங் வந்து 90 minutes. ஸோ இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அடுத்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ். இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, மேக்ஸ்ன்னா இவ்வளோதான், இத்தனை டாபிக் தான். நான் ஒரு 13 டாபிக் சொன்னேன்னா இதில் எவ்வளோ இருக்குது, 20 டாபிக் இருக்குது. ஸோ 20 டாப்பிக்கில் வேறு ஒன்றும் இல்லை. இந்த பைப்ஸ் அண்ட் சிஸ்டமும் டைம் அண்ட் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக படிக்கக்கூடிய டாபிக் கிடையாது. இங்கே டைம் அண்ட் ஒர்க்குன்னா ஆட்கள் வேலை பார்ப்பாங்க, பைப்ஸ் அண்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இங்கே பைப் வந்து வேலை பார்க்கும், அவ்வளோதான். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ரிலேட் பண்ணி படிச்சிங்கன்னா போதும். பர்சன்டேஜ் படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து எங்கே போயிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸு, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதிலலாம் இது யூஸ் ஆகிரும். ஓகே. ஸோ மேக்ஸ்னா சிலபஸ் இவ்வளோ தான். நம்பர் சிஸ்டமு, டெசிமல், எல்சிஎம், ரேஷியோ அண்ட் ப்ரப்போர்ஷன், மென்சுரேஷனை 2ஆக பிரிக்கலாம், 2D 3D. இதே நீங்கள் குரூப் டி லெவல் எக்ஸாம் போனீங்கன்னா 3Dலேருந்து ரேராக தான் கொஸ்டின் கேட்பாங்க, 2D லெவல் கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. டைம் அண்ட் டிஸ்டன்ஸ், ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னா வேறு ஒன்றுமே கிடையாது. குரூப் டி கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேனாவோட விலை இவ்வளோ ரூபா. ஓகே. ஸோ இதை வந்து அதாவது இவ்வளோ 50 ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னா எனக்கு லாபம் வந்து 20% கிடைக்குது. அதே பேனாவை 35 ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னா எனக்கு
லாபமா நஷ்டமா, நஷ்ட சதவீதம் என்ன, ஓகே. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான கொஷின்ஸ் தான் இருக்கும். அப்படியே உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக எடுக்கணும்னாலும் அந்த பேசிக்லேருந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். கான்செப்டை தெளிவாக புரிஞ்சு படிச்சிங்கன்னா அது டிஃபிகல்ட்டான கொஷினாக இருக்காது, கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கும் போது எக்ஸாம் நல்லா ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம், ஓகே. அடுத்து ஜாமெட்ரி ட்ரிக்னாமெட்ரி அப்படின்னோடனே நீங்கள் வந்து அந்த சிஜிஎல் லெவலுக்கு நினச்சி பயப்படக்கூடாது. இங்கே ஜாமெட்ரி ட்ரிக்னாமெட்ரி கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரயில்வேல. அடுத்து ஸ்கொயர் ரூட்டு, கிளாக்கு கேலண்டரு, போர்டு மாசு, ஃப்ராக்ஷனு, ஹச்சிசிஎஃப் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் சொன்னதே திருப்பி வந்திருக்கு. ஸோ எல்சிஎம் ஹச்சிசிஎஃப் ரெண்டும் சேர்த்ததே ஒரே டாபிக் தான். ஸோ அடுத்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அல்ஜிப்ரா, அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, ஏஜ். ஸோ இது எல்லாம் மேக்ஸில் இருக்கக்கூடிய டாபிக். நான் சொல்லக்கூடிய இந்த 20 டாபிக்னு கூட இல்லை, நான் ஒரு 17-15 தான் இருக்கும். ஸோ இதை கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா, கரெக்டாக கான்செப்டை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மேக்ஸில் ஃபுல் மார்க் வாங்குறதை யாராலையும் தடுக்க முடியாது. மேக்ஸ் ஈஸியாக தான் இருக்கும் குரூப் டியில். அடுத்து ரீசனிங் சொன்னேன் இல்லையா, ரீசனிங்குள்ளே என்னெல்லாம் வரும், அனாலஜி, கோடிங், டிகோடிங், ரிலேஷன்ஷிப்னா ஒன்றும் இல்லை, பிளட் ரிலேஷன், ஒரு ஃபேமிலி ட்ரீ வரைஞ்சிட்டு இவருக்கு என்ன ரிலேஷன் அந்த மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஜம்பிளிங்கு, டேட்டா இன்டர்பிரிட்டேஷன், சிமிலாரிட்டி அண்ட் டிஃபரன்சஸ், கிளாசிஃபிகேஷன், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு. கிளாசிஃபிகேஷன்லாம் ரொம்ப ஈஸி. நேற்று கூட யூடியூப்ல ஒரு கிளாஸ் எடுத்தேன் நான் உங்களுக்கு. ஆல்பபெட்டிக்கல் சீரிஸு, மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன், சிலாஜிசமு, வெண்டைகிராமில் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ பேட்டர்ன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பழைய பேட்டர்னும் ஈஸி தான், நியூ பேட்டர்ன் பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடலாம், ஓகே. அந்த மாதிரி தான் இருக்கும். கன்க்ளூஷனு, டெசிஷன் மேக்கிங்கு, நியூமரிக்கல் சீரிஸு, அனாலிட்டிக்கல் ரீசனிங்கு, டைரக்ஷன், இது எல்லாமே ரீசனிங்கில் வரக்கூடிய டாபிக். ஸோ முக்கியமான ஒன்று என்னென்னா, ரயில்வே எக்ஸாம் நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம், ஓகேவா. ஸோ அதே மாதிரி நீங்கள் ரயில்வேனா சில பேருக்கு பிகினருக்கு தெரியாது, இங்கிலீஷில் தான் எழுதணும் அந்த மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் ரயில்வே எக்ஸாம் வந்து எழுதலாம், ஓகேவா. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லாம் நம்ம ஆப்பில் வந்து டீச் பண்ணியிருப்போம், ஓகே. ஸோ பிகினருக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் நம்ம ஆப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அதில் 180 டேஸ்க்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருப்போம். குரூப் டியை டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிளான் படி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 90+ வந்து ஸ்கோர் பண்ண முடியும் அந்த 100 மார்க்குக்கு, ஓகே. சயின்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸ். ஸோ நான் அது அப்பவே சொல்லிட்டேன், ஃபிசிக்ஸ்லேருந்து 75% கொஸ்டின்ஸ் வந்துடும். லைஃப் சயின்ஸுக்கும் போது இதில் 2 or 3 கொஸ்டின்ஸ் தான் வரும். நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஓகே. ஸோ அதுக்கப்புறம் ஜிகே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜியாகிரஃபி, எக்கனாமி, ஸ்டாட்டிக் ஜிகே, கம்ப்யூட்டர் கொஷின்னா ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது. கம்ப்யூட்டர் கொஷின் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பான்ஷன் பண்ணுற மாதிரி அந்த கீ என்ன யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ்னு எடுத்திங்கன்னா ஸ்போர்ட்ஸு, கல்ச்சரு, இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிஸு, இது எல்லாமே அதில் வந்துடும், ஓகேவா. ஸோ இது எல்லாமே வந்து ஜென்ரல் அவேர்னஸில் உள்ளது, ஓகே. இப்போ இது எல்லாமே என்னது ஃபஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாமோட சிலபஸ், ஓகே. இது எல்லாமே நீங்கள் எழுதி ஃபஸ்ட் லெவல் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க, ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு என்ன வரும்னா ஒரே ரிசல்ட் வரும், அந்த ரிசல்ட்டில் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் வரும், நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு. உங்களுக்கு பிஇடி என்னைக்கு அப்படின்னு அடுத்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பிஇடிங்கிறது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், ஓகே. ஸோ இந்த பிஇடியில் நீங்கள் கன்ஃபார்மாக குவாலிஃபை ஆகணும். இதில் மார்க்லாம் கிடையாது, ஜஸ்ட் குவாலிஃபை ஆகணும். அவங்க சொல்லக்கூடிய எக்ஸாம் அவங்க சொல்லியிருக்குது. ஸோ இதை நீங்கள் பெர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகிடுவீங்க. அப்போ இந்த பிஇடி முடிஞ்சு எப்போ மேம் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்பீங்க. இந்த பிஇடியோட ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்றைக்கி மார்னிங் வந்து பிஇடி உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது கூப்பிடுவாங்க ஒரு சென்டர், சென்னைக்கோ எங்கேயோ உங்களோட இதில் எங்கே நடக்குங்கிறத உங்கள் ஹால் டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பிஇடி முடிஞ்சிருச்சுன்னா அன்றைக்கி மார்னிங் பிஇடி நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. ஈவினிங் வந்து உங்கள் மொபைலுக்கு ஒரு ரிஜிஸ்டர் வரும், நீங்கள் பிஇடியில் பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டீங்க அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் அப்போவே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், உங்களோட ரிட்டன் ஸ்கோர் அதிகமாக இருக்குது அப்படின்னா பிஇடியும் குவாலிஃபை ஆகிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக நம்ம குரூப் டி எம்ப்ளாயி தான், ரயில்வே எம்ப்ளாயி தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகே. ஸோ நீங்கள் ரிட்டன் டெஸ்ட்டில் என்ன மார்க்னாலும் எடுத்துருக்கலாம். ஸோ 100 out of 100 கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஜஸ்ட் பாஸ் கூட நீங்கள் வந்து ஆகியிருக்கலாம், கட் ஆஃப் மட்டும் கிளியர் பண்ணியிருக்கலாம், ஓகேவா. ஸோ என்னவாக இருந்தாலும் சரி, இந்த செகண்ட் ஸ்டேஜ் பிஇடி இருக்குது இல்லையா, இதில் நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகணும். இதில் குவாலிஃபை ஆனால் தான் உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும். இதில் வந்து மார்க்கெல்லாம் எதுவும் கிடையாது, ஆனால் இதில் நீங்கள் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகணும். இதோட ரிசல்ட் வந்து அன்றைக்கி ஈவினிங்கே உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி பிஇடி முடிக்கிறீங்க காலையில் அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங்கே உங்கள் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்து வந்துடும், ஓகேவா. ஸோ இதில் பாருங்கள், இதில் பிஇடிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்ஸ்க்கு தனியாக இருக்குது, ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு தனியாக இருக்குது, ஓகே. ஸோ நீங்கள் ஒரு மேலாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பிஇடி அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு கால் லெட்டர் வந்து வரும், ஓகேவா. ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா should be able to lift and carry 35 kg of weight for a distance of 100 meters in 2 minutes in one chance without putting the weight down.
ஸோ ஒரே ஒரு சான்ஸ் தான் கொடுப்பாங்க. என்னவா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சான்ஸ் தான் உண்டு. என்ன நம்ம ஒரு வேளை நடந்து போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்தாலும் சரி, கீழே விழுந்துட்டாலும் சரி, அகைன் வாங்க நீங்கள் திருப்பி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. என்னவா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வாய்ப்பு தான். அந்த ஒரு வாய்ப்புலேயே நீங்கள் வந்து இதை பண்ணி முடிச்சிடணும். என்ன அப்படின்னு பாருங்க, 100 மீட்டரை நீங்கள் 2 நிமிஷத்துக்குள்ளே கடக்கணும். ஓகேவா? ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் ஒரு 35 கிலோ வெயிட்டை வந்து கொடுத்துருவாங்க. உங்கள் கையில் ஒரு 35 கிலோ ஒரு அரிசி பையோ ஏதோ ஒன்று. ஓகே, ஸோ நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு மணல் மூட்டையோ இல்லை ஒரு அரிசி பையோ ஏதோ ஒரு பை மாதிரி ஒரு பேக் மாதிரி கொடுத்துருவாங்க. அது வந்து 35 கிலோ வெயிட் இருக்கும். அதை நீங்கள் வந்து தூக்கிட்டு நடக்கணும். ஓகேவா? ஸோ அதை வந்து நீங்கள் நடக்கலாம், ஓடலாம், என்னனாலும் பண்ணலாம் அந்த வெயிட்டை தூக்கிட்டு. ஸோ 100 மீட்டரை 2 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து கடக்கணும். ஓகேவா? ஸோ அந்த வெயிட்டை கீழே வைக்கக்கூடாது. எந்த ஒரு ஸ்டேஜ்லையும் அந்த 35 கிலோ வெயிட்டை வந்து கீழே வைக்கக்கூடாது. கீழே வைக்காம நீங்க 100 மீட்டரை 2 நிமிஷத்துல கடக்கணும். ஓகே, ஸோ அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, should be able to run for a distance of 1000 meter in 4 minutes 15 seconds. ஓகே, 1000 மீட்டரை வந்து 4 நிமிஷம், 1000 மீட்டர் மீன்ஸ் 1 கிலோமீட்டரை 4 நிமிஷம் 15 செகண்ட்ல நீங்க வந்து கடந்து போகணும். ஓகே, ஓடி போகணும். ஓகேவா? 1 கிலோமீட்டருக்கு நீங்கள் ஓடணும். எவ்வளோ நேரத்துக்குள்ளனா 4 நிமிஷம் 15 செகண்டுக்குள்ளே. இதுக்கும் ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஒரு சான்ஸ் தான் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இது மேல் கேண்டிடேட்ஸ்க்கு. நீங்கள் ஒரு ஃபீமேலாக இருக்கீங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து இப்போ ரிட்டன் டெஸ்ட் கிளியர் பண்ணிட்டீங்க, உங்களை பிஇடிக்கு கூப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க, should be able to lift and carry 20 kg of weight. 20 கிலோ பேகை வந்து இங்கே தூக்கிட்டு போகணும். அது மணல் மூடையாக இருக்கலாம், அரிசி மூடையாக இருக்கலாம், அவங்க எதுனாலும் கொடுக்கலாம். ஓகேவா? ஃபார் டிஸ்டன்ஸ் ஆஃப் 100 meters in 2 minutes. ஓகேவா? அதே 100 மீட்டரை 2 நிமிஷத்தில் கடக்கணும். உங்கள் கையில் ஒரு பேக் இருக்கும், அந்த பேக்கோட வெயிட் வந்து 20 கிலோ இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் உண்டு. நீங்கள் எங்கேயுமே அந்த வெயிட்டை வந்து கீழே இறக்கி வச்சிடக்கூடாது. ஸோ அந்த 2 நிமிஷத்தில் எங்கேயுமே அந்த வெயிட்டை வந்து நீங்கள் கீழே இறக்கி வச்சிடக்கூடாது. அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த 20 கிலோ பையை தூக்கிட்டு 100 மீட்டரை கடந்துட்டீங்கன்னா நீங்கள் இதில் குவாலிஃபை ஆகிடுவீங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா should be able to run a distance of 1000 meter. உங்களுக்கு 1 கிலோமீட்டர் தான் நீங்களும் ஓடணும். ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் 40 செகண்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஓடணும். 5 நிமிஷம் 40 செகண்டுக்குள்ள 1 கிலோமீட்டர் கடக்கணும். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இதில் ஈஸியாக குவாலிஃபை ஆகிடுவீங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கூட டெய்லி காலையில் எழுந்திரிச்சு இந்த யோகா பண்ணுறது, ஜாகிங் பண்ணுறது, வாக்கிங் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா கூட போதும். அது போக நீங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்களில் ஒரு ஷூ வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஓடினீங்கன்னா போதும். ஷூ வாங்கி வச்சுட்டோ இல்லை வெறும் காலையோ எல்லாத்துலேயுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஓடி பழகிக்கோங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் ரிட்டன் எழுதிட்டு கடைசி இதில் போய் டிஸ்குவாலிஃபை ஆகிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதனால் இது மேல் கேண்டிடேட்ஸ்க்கு, இது பிஇடி. இது ஃபீமேல் கேண்டிடேட்க்கு. பிஇடி முடிஞ்சு நீங்கள் அதில் குவாலிஃபை ஆகிட்டீங்க, ரிட்டன்லையும் நல்ல ஸ்கோர் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பயப்படவே வேண்டாம், உங்களுக்கு போஸ்டிங் வந்து அலோகேட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ இதுதான் பிஇடி. வேறு ஏதாவது டவுட் இருக்குது, எக்ஸாம் பற்றி டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதுதான் குரூப் டியோட ரிட்டன் டெஸ்ட்டு கிளியர் பண்ணுறது, அதுக்கப்புறம் பிஇடி எக்ஸாம் வந்து எப்படி அட்டன் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ ப்ரிப்பரேஷன் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்மளோட லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டெய்லியுமே லைவ் கிளாஸஸ் வேறு கொண்டு போயிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி ரெக்கார்டட் கிளாஸ்லேயே எல்லாமே கொடுத்தாச்சு. அது போக டெய்லி லைவ் கிளாஸஸ் 2 hours கிட்ட டெய்லி லைவ் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து ப்ராக்டிஸ் செஷன் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஸ்டின் கொடுத்துருவோம். அவங்களுக்கு ஒரு 30 செகண்ட்ஸ் டைம் இருக்கும். அந்த டைமுக்குள்ளே அவங்க வந்து சால்வ் பண்ணி ஆன்சர் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ லைவ் கிளாஸஸும் கொண்டு வந்தாச்சு. ஸோ ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதனால் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அக்டோபரில் தான் நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. இப்போது இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக இந்த வருஷம் குரூப் டி எக்ஸாம் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ரயில்வேல இருக்கக்கூடிய ஈஸியான எக்ஸாமில் இதுவும் ஒன்று. ஓகேவா? ரயில்வேல பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி குரூப் டி எக்ஸாமும் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எஸ்எஸ்சியோட சிஜிஎல், பேங்கிங்கோட பிஓ அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த எக்ஸாம் வந்து சிங்கிள் ஷாட்லேயே அடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் தான் உங்களோட எய்மாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக போயிட்டே இருங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும், நான் பிகினருக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளோட ஆப்பில் இருக்கக்கூடிய கிளாஸஸ், லைவ் கிளாஸஸ் பற்றி சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ பிகினர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளே ஸ்டோரில் போய் நம்மளோட லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஆப்பில் ஆல் இன் ஒன் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும்.
ஒரு டைம் தான் நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு லைஃப் டைம் வேலிடிட்டி, அதாவது எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து இதில் இருக்கக்கூடிய ரெக்கார்டட் கிளாஸஸ், லைவ் கிளாஸஸ், இதில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ கிளாஸோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1500 தான் நம்ம ஆல் இன் ஒன் கோர்ஸோட ஃபீஸ் வந்து. ஓகேவா? ஸோ எந்த எக்ஸாம்னாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் நம்மளோட ஆல் இன் ஒன் கோர்ஸ். நம்மளோட ஆப்பை டவுன்லோட் பண்ணது உங்களுக்கு ஒரு வெல்கம் மெசேஜ் வரும். ஸோ வெல்கம் டு லக்ஷ்மி மேக்ஸ் கம்யூனிட்டின்னு ஒரு மெசேஜ் வரும். ஸோ அந்த சேட்லேயே நீங்கள் ரிப்ளை பண்ணலாம், ஐ வாண்ட் டு ஜாயின் குரூப் டி கிளாஸஸ், இல்லைனா ஐ வாண்ட் டு ஜாயின் ஆல் இன் ஒன் கோர்ஸ். ஓகே, நீங்கள் என்ன எக்ஸாம் படிக்கிறீங்களோ எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமே இதில் கவர் ஆகிரும். ரயில்வே, எஸ்எஸ்சி, பேங்க்கு, அதுக்கப்புறம் டிஎன்பிசியில் இருக்கக்கூடிய மேக்ஸ், டிஎன்யூஎஸ்ஆர்பியில் இருக்கக்கூடிய சைக்காலஜி எல்லாமே கவர் ஆகிரும். ஒரே ஒரு கோர்ஸ் தான். ஓகேவா? ஒரு இதுலேயே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிரும். லைஃப் டைம் வேலிடிட்டி, ஒரு டைம் தான் நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த ஒரு மெசேஜ் மட்டும் கொடுத்தீங்கன்னா டீம்ல இருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு எப்படி கிளாஸஸ் அட்டன் பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. எல்லாமே பெர்ஃபெக்ட்டா உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. இதுல நான் சொன்னேன் இல்லையா என்னென்ன படிக்கணும், மேக்ஸ்னா என்ன, ரீசனிங்னா என்னன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எல்லாமே இதுல நான் சொன்ன ஆர்டர்ல பெர்ஃபெக்ட்டா உங்களுக்கு கொடுத்துருப்போம். ரிவைஸ் பண்றதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அதை வந்து வீடியோவா மாத்தினாலுமே எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க லைவ் கிளாஸஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஆப்புக்குள்ளேயே லைவ் நடக்கும். ஓகேவா? ஸோ இங்க லைவ் கிளாஸஸ் ஒரு ஃபோல்டர் இருக்கு. ஸோ இதுக்குள்ள போனீங்கன்னா இது வரைக்கும் நடந்த லைவ் கிளாஸஸ் எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கலாம். இது வரைக்கும் நாம வந்து 4 லைவ் கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒரு நாள் மேக்ஸ், ரீசனிங், அடுத்த நாள் ஜென்ரல் அவேர்னஸ் கொண்டு போனோம். திருப்பி மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்து ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கோம். லைவ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 1.5 மணி நேரம், மேக்ஸிமம் 2 மணி நேரம் வரைக்கும் லைவ் கிளாஸ் வந்து போகும். எல்லாருமே அட்டன் பண்ணக்கூடிய ஒரு டைம்ல தான் லைவ் வந்து வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் காலையில் 5 to 7 வந்து லைவ் வச்சிருந்தோம். ஸோ இப்போ லைவ் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு 9 to 11 மணி வரை. ஓகேவா? ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ டெய்லி ஒரு 20 to 25 கொஸ்டின்ஸ் வந்து இந்த டைம்ல நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். நிறைய கான்செப்ட் வந்து கத்துக்கிடுவீங்க. ஓகே, ஸோ பிகினரா உள்ள வரீங்கனாலும் லைவ் கிளாஸ் உங்களுக்கு கன்ஃபார்மா புரியும். ஏன்னா நீங்க நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு 180 days ஸ்டடி பிளான் இருக்கும். இந்த பிளான் படி நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் சிலபஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. ரயில்வேனா என்னென்ன வரும், எஸ்எஸ்சினா என்ன வரும்ன்ட்டு அந்த சிலபஸ் எல்லாமே பெர்ஃபெக்டாக உங்களுக்கு கொடுத்தாச்சு. லைவ்ல ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரிவிஷன் கிளாஸும் கொடுத்தாச்சு. அப்போ இங்கே இருக்கிறத ரெக்கார்டட் கிளாஸில் இருக்கக்கூடிய சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ரிவிஷன் கிளாஸ் எல்லாத்தையும் சைடில் படிச்சுட்டு வந்துட்டு அப்படியே லைவாக அட்டன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் 100%, 200% எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? எல்லா கண்டென்ட்டுமே ரொம்ப சூப்பராக பார்த்து ரெடி பண்ண கண்டென்ட்டு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? அது மாதிரி ரிவிஷன் கிளாஸு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அது எல்லாமே வீடியோவாக ஒரு 85 வீடியோஸ் கிட்ட உங்களுக்கு கொடுத்தாச்சு. இது போகையும் இன்னும் ரிவிஷன் கிளாஸஸ் இருக்குது. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே அப்கமிங்கில் உங்களுக்கு வந்து ஆட் ஆகிரும். ஓகே, ஸோ இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை நீங்கள் வந்து பார்க்கணும், ஹவு டு யூஸ் திஸ் ஆப்னு. ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உள்ள இதை பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐடியா கிடைச்சிடும் எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த 180 டேஸ்க்கான ஸ்டடி பிளானுக்கான பிடிஎஃப்பும் நம்ம ஆப்பில் அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோவும் அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு அந்த பிளான் படி படிச்சுட்டு வந்துடலாம். ஓகே, ஸோ இவ்வளோதான். இதை மட்டும் படித்தா போதும், கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதை எப்போவே ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் த ஸ்மாலஸ்ட் ஸ்டெப் இன் த ரைட் டைரக்ஷன் ends up being the biggest step of your life. ஓகேவா? ஸோ ஒரு சின்னதாக ஒரு அடி எடுத்து வைப்போம், இது பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நம்ம ஒரு அடி எடுத்து வைப்போம், அதுவே நம்ம லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு பெரிய லெவலில் மாறக்கூடிய ஒரு இதாக இருக்கும். அதனால் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவா வேண்டாமா அப்படிங்கக்கூடிய ஒரு டைலமால இருக்காதீங்க. கரெக்டாக ஒரு முடிவுக்கு வாங்க. ஓகேவா? ஸோ அதை வந்து கரெக்டாக வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்காக நல்ல எஃபோர்ட் போடுங்க. எஃபோர்ட் போட்டிங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இந்த கோட்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும், ப்ரூஸ்லியோட கோட்ஸ். I fear not the man who has practiced 10,000 kicks once, but I fear the who has practiced one kick 10,000 times. ஸோ நான் சொல்கிறது புரியுதா? 10,000 கிக் இருக்கு இல்லையா, அதை ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கவனை பார்த்து எனக்கு பயம் இருக்காது. ஆனால் அந்த ஒரே கிக்கை 10,000 தடவை ப்ராக்டிஸ் பண்ணவனை பார்த்து எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 டைம்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்களா, ஒரே கொஷின் தான். டைம் அண்ட் ஒர்க்கு இங்கே கான்செப்டை நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்க சொன்னேன் அப்படின்னா அந்த படிக்க சொன்ன ஒரு வாரத்துலையோ 2 வாரத்துலையோ சில ஸ்டூடெண்ட் வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, என்ன மேம் படித்ததையே திருப்பி படிக்க சொல்கிறீங்க, வந்த கொஷினே தான் திருப்பி வர்ற மாதிரி இருக்குது, அதே கான்செப்ட் தான் திருப்பி உள்ள வருது, இதை படித்தா எப்படி பாஸ் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கொஷின் கேட்பாங்க. ஆனால் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா அதே தான்
அப்படியே ரியல் எக்ஸாம் இனி வரக்கூடிய எக்ஸாம்லேயே அதே பேட்டர்னில் தான் அப்படியே கேட்பாங்க, நம்பர் மட்டும் தான் மாறப்போகுது. அதுக்காக தான் நான் ப்ரீவியஸ் இயர் கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அப்போது நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கும்போது அதுலேயும் டைம் அண்ட் ஒர்க் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, ரெண்டாவது கொஷின் பார்க்கும்போது அதுலேயும் டைம் அண்ட் ஒர்க்கு டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ ஒரே கொஷினை நீங்கள் எத்தனை தடவை பார்க்குறீங்க? 10,000 டைம்ஸ். இவர் சொன்ன மாதிரி ஒரே கான்செப்டை இத்தனை டைம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எக்ஸாமில் அந்த ஸ்க்ரீனை பார்த்ததுமே இதுதான் கான்செப்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய போது ஈஸியாக நீங்கள் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ இது எப்போவுமே காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? நம்ம அவ்வளோ 10,000 கொஷின் 20,000 கொஷின் 20,000 வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நான் சொல்லலை. ஒரு இது பண்ணாலும் அந்த ஒரு இதை பெஸ்ட்டாக பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போங்க, ஓகே? ஸோ நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுல ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ கேட்கலாம். 9043379345. ஏன்னா கிளாஸஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. நீங்கள் அடுத்த மாதம் வந்து ஜாயின் பண்ணுறதுக்குள்ளே லைவ் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 கிளாஸ் முடிஞ்சிடும். உங்களுக்கு தான் லாஸ். ஏன்னா கிளாஸ் வந்து கரெக்டாக அந்தந்த டைமில் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா மட்டும்தான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். கரெக்டாக ஒரு கன்சிஸ்டன்ட் எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ இந்த நம்பர் ரீச் ஆகலைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8925050798. 8925050798, ஓகேவா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கோங்க. இந்த 2 நம்பரில் எந்த நம்பருக்குனாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஒரே ஒரு மெசேஜ் ஐ வாண்ட் டு ஜாயின் ஆல் இன் ஒன் கோர்ஸ்னு கொடுத்தீங்க அப்படின்னா எப்படி உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது வரைக்கும் கம்ப்ளீட் கைடன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க, ஓகே? ஸோ வேறு ஏதாவது எக்ஸாம் பற்றி டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, ஓகே? ஸோ நீங்கள் இன்னும் நம்ம டெலகிராம் குரூப்பு டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா டெலகிராம் குரூப் அண்ட் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் பற்றி ஏதாவது ஒரு டவுட் இருக்குனாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கோங்க, ஓகே? ஸோ திருப்பியும் நம்ம வந்து அடுத்த கிளாஸில் மீட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம டெய்லி டார்கெட் கிளாஸஸ் வந்து ரயில்வே எக்ஸாமுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ டெய்லி 7 o'clock வரக்கூடிய வீடியோவை மிஸ் பண்ணாமலும் பாருங்கள், ஓகே? திருப்பியும் அடுத்த கிளாஸில் மீட் பண்ணுவோம். தேங்க்யூ.